Welcome friends, in the unit 2, we have exercise 2.4. The optional exercise is compulsory in the exercise. You can see it clear in the unit. We will do this in the exams. So, this is the teacher. So, exercise 2.4, first question is, verify the numbers that given along the sides of the cubic polynomial. Below are the zeros. Also, verify the relationship between zeros and coefficient in each case. So, first is the P of x. This is 1 by 2. Comma 1, comma minus 2, are the zeros of the polynomial verification process. Okay. So first is 1 by 2, comma 1, comma minus 2 are zeros of given polynomial. Okay, so first we will verify first P of 1 by 2 and the equation le, so first P of x is the P of x equal to 2x cube plus x square minus 5a plus first P of 1 by 2. So P of 1 by 2 is 2 into 1 by 2 the whole cube plus 1 by 2 the whole square minus 5 into 1 by 2 plus 2. So first is it. So we substitute 2 into 1 by 8 plus 1 by 4 minus 5 by 2 plus 2. So we cancel 1 by 4 again plus 1 by 4 so minus 5 by 2 plus 2. So 1 by 4 plus 1 by 4 is 2 by 4. So 1 by 4 plus 1 by 4 equal to 2 by 4 minus 5 by 2 plus 2. So the LCM is wrong. So LCM is 4. So 4 is the same as 2. So 2 is 2 multiply. So 5 into 2 is 10 plus 4 again. So 4 into 2. If 8 plus 2 get out, it's 10. So 10 minus 10, 0. So first P of 1 by 2 equal to 0. First we have 1 order. So first P of 1 by 2 can next P of 1 can next P of minus 2 can this 3 minus 0 over then first check. Upper we have verified the relation between 0 and 1. So first P of 1 by 2 can so that answer we get out, 0. Next we have P of 1, P of minus 2 can. So next is P of 1. So P of 1 equal to 2 into 1 the whole cube plus 1 the whole square minus 5 into 1 plus 2. Now we have to answer 2 plus 1 minus 5 plus 2. Now 2 plus 2 4, 4 plus 1 5. So 5 minus 5 is 0. So P of 1 equal to 0. Next is that is the P of minus 2. So P of minus 2 substitute. We have 2 into minus 2 the whole cube plus minus 2 the whole square minus 5 into minus 2 plus 2. Okay, no. So 2 into minus 2 whole cube. Minus 2 whole cube minus 8. So 2 into minus 8 minus 16. Plus minus 2 the whole square 4 minus 5 into minus 2 plus 10 and then plus 2. So 10 plus 4 14, 14 plus 2 60, 60 minus 60 0. So P of minus 2 equal to 0. So the 3 value 0 is the value of P of 1 by 2 is 0 is the stop. P of 1 is 0 is the P of minus 2 is 0 is the stop. So first therefore 1 by 2 comma 1 comma minus 2 or 0 of cubic polynomial. So
Okay, so first question kandupidichaachu. Verify whether cubic polynomial is zeros nu ketukanga. So p of 1 by 2, p of 1, p of minus 2, ellame enada zeros of cubic polynomial. Innoru question oda ketukanga. Verify the relationship between zeros and coefficients. Ipo next adu kandupidikkanum. Okay, so verify the relationship between zeros and the coefficient. Okay, so relation between zeros and coefficient, first relationship between zeros and coefficient நம்ம quadratic polynomial பாத்துக்கும்போது sum of zeros equal to என்ன வரும் minus b by a வரும் product of zeros equal to c by a வரும் ஆனா இங்க குடுத்திருக்கிறது வந்து cubic polynomial இதுக்கு வந்து total vary ஆகும் so first sum of zeros கண்டுபிடிக்கிறோம் sum of zeros formula இதுக்கு வந்து என்னன்னா first alpha plus beta plus gamma equal to minus b by a ஓகே அதுக்கு முன்னாடி நம்ம இதுல எது வந்து b is a alpha beta gamma என்னன்னு தெரியும் so இதுதான் வந்து நமக்கு cubic polynomial equation so general equation என்னன்னா நமக்கு a x cube plus b x square that is அழிச்சர் வருங்க okay so general equation என்னன்னா நமக்கு a x cube plus b x square plus cx plus b equal to 0 இப்ப இதெல்லாம் இருந்தா நீங்க a வேல்யூ என்ன b வேல்யூ என்ன c வேல்யூ என்ன d வேல்யூ என்ன எழுதணும் சோ ஃபர்ஸ்ட் a equal to என்ன வரும் நமக்கு இல்ல 2 b equal to 1 c equal to minus 1 and d equal to 2 ஓகே சோ இத வச்சு நீங்க ஆல்பா பீட்டா காமா இங்க இருக்க வேல்யூ எழுது அடுத்து ஆல்பா equal to 1 by 2 beta equal to 1 sorry alpha equal to 1 by 2 beta equal to 1 gamma equal to minus 2 இப்போ இந்த வேல்யூ ஒண்ணுனா நான் என்ன பண்ணணும் so first sum of zeros என்ன வரும் alpha plus beta plus gamma so 1 by 2 plus 1 minus 2 okay alpha beta gamma கொடுத்திருக்கிற question alpha beta gamma இது வந்து ஏ வேல்யூ பி வேல்யூ வந்து ஜெனரல் கியூபிக் பாலினாமியல் ஈக்குவேஷன் வந்து ஏ எக்ஸ் கியூப் பிளஸ் பி எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் சி எக்ஸ் பிளஸ் பி அது ரெண்டு கம்பேர் பண்ணும் ஏ ஈக்குவல் டு 2 பி ஈக்குவல் டு எது இல்ல சோ 1 சி ஈக்குவல் டு மைனஸ் 5 டி ஈக்குவல் டு 2 இது ரெண்டு வச்சு இப்ப இங்க சால்வ் பண்ணு சோ ஆல்பா பீட்டா காமா ஆயிருச்சு சோ மைனஸ் பி பை ஏ சோ மைனஸ் பி ஓட வேல்யூ 1 பை ஏ ஓட வேல்யூ ஓகே ரெண்டு பி கூட வந்தா செக் பண்ணும் சோ இதா வந்து மைனஸ் பி பை ஓட வேல்யூ சோ 1 பை 2 இருக்கு அப்ப எல்சிஎம் 2 வந்துரும் சோ 1 plus 2 minus 4 basically one on a my 2 plus 1 3 2 plus 1 3 3 minus 4 and now 0 minus 1 by 2 so you know answer in now will be minus 1 by 2 in here we can add that minus 1 by 2 so you first verify ஓகே ஃபர்ஸ்ட் என்ன வெரிஃபை பண்ணிட்டோம் சம் ஆஃப் ஜீரோஸ் வெரிஃபை பண்ணிட்டோம் நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும் ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் கண்டுபிடிக்கணும் ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா வந்து ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா வந்து என்ன வரும்னா ஆல்பா பீட்டா plus beta gamma plus alpha gamma equal to c by a okay இதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா இருக்கு ஃபர்ஸ்ட் இத கம்ப்ளீட் பண்ணலாம் நெக்ஸ்ட் அடுத்து பார்க்கலாம் சோ alpha beta plus beta gamma plus alpha gamma equal to c by a இப்போ alpha ஓட வேல்யூ என்ன நமக்கு தெரியும் இங்க இருக்கு சோ 1 by 2 into beta ஓட வேல்யூ 1 plus beta gamma னா 1 into minus 2 plus alpha gamma na 1 by 2 into minus 2 okay e equal to c by a n சொல்லிருக்காங்க c by a na
இங்க c ஓட வேல்யூ வந்து உங்களுக்கு minus 5 a ஓட வேல்யூ வந்து 2 ஓகே சோ இப்போ சிம்பிளிஃபை பண்றோம் சோ 1 by 2 minus 2 இதையும் கேன்சல் பண்ணா உங்களுக்கு என்ன வரும் minus 1 சோ equal to minus 5 by 2 வருதுன்னு செக் பண்ணீங்க சோ இந்த சிம்பிளிஃபை எல்சிஎம் எடுத்தா நமக்கு என்ன வரும் 2 சோ அப்ப என்ன வரும் 1 minus 4 அப்புறம் minus 2 equal to minus 5 by 2 வருதுன்னு செக் பண்ணுவோம் ஓகே சோ நெக்ஸ்ட் அடுத்து 1 minus 4 என்ன வரும் minus 3 minus 3 minus 2 minus 5 by 2 சோ minus 5 by 2 equal to minus 5 by 2 and that is verified ஆனா இன்னொரு ப்ராடக்ட் சீரோஸ் ஃபார்முல இருக்கு இப்ப ஆல்பா பீட்டா பிளஸ் பீட்டா காமா பிளஸ் ஆல்பா காமா பார்த்தோம் நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னா செகண்ட் ஆல்பா பீட்டா காமா ஈக்குவல் டு ஒரு ஃபார்முல இருக்கு அதோட ஃபார்முல வந்து மைனஸ் டி பை ஏ மூணுமே வெரிஃபை பண்ணும் சோ ஆல்பா பீட்டா காமானா 1 பை 2 இன்டு 1 இன்டு மைனஸ் சோ ஈக்குவல் டு மைனஸ் டி பை ஏ டி ஓட வேல்யூ 2 பை ஏ ஓட வேல்யூ அகைன் 2 சோ 1 பை 2 இன்டு 1 1 பை 2 minus 1 by 2 into 1 into minus 2 so equal to என்ன வந்து நமக்கு minus 1 வரும் so 1 by 2 sorry 1 by 2 into 1 into minus 2 so என்ன வரும்னா minus 2 by 2 minus 2 by 2 ஓட ஆன்சர் என்னன்னா minus 1 so இங்கேயும் உங்களுக்கு minus 1 so verified ஓகே சோ நம்ம என்னென்ன பண்ணணும் ஒரு கிளாங் கிடையாது ஸோ ஃபர்ஸ்ட் பாலினாமியல்ஸ் ஆர் ஜீரோ அப்படின்னு சொன்னோம் ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணும் பி ஆஃப் 1 பை 2 கண்டுபிடிக்கணும் பி ஆஃப் 1 எடுத்து பி ஆஃப் மைனஸ் 2 இதில் எடுத்து ஒன்னொன்றா லைனை சப்ஸ்டிட் பண்ணும் அதை கண்டுபிடிச்சி எல்லாமே கண்டுபிடிச்சி இந்த வேல்யூ எல்லாமே ஜீரோஸ் தான் செக் பண்ணும் ஜீரோஸ் வந்தா 1 பை 2 1 மைனஸ் 2 ஆர் ஜீரோஸ் ஆஃப் கியூபிக் பாலினாமியல் ஃபர்ஸ்ட் கம்ப்ளீட் பண்ணும் நெக்ஸ்ட் ரிலேஷன் பிட்வீன் ஜீரோஸ் அண்ட் கோஎஃபிஷியன்ட் ரிலேஷன் பிட்வீன் ஜீரோஸ் அண்ட் கோஎஃபிஷியன்ட்னா ஃபர்ஸ்ட் சம் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா அடுத்து ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா ஒன்னொன்றா லைன் அப்ளை பண்ணுறோம் இப்போ சம் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா முடிஞ்சு இங்கே செக் பண்ணிட்டு வெரிஃபை பண்ணும் ஓகே இப்போ கிளாஸ் ஒரு ஃபார்முலா மட்டும் எழுதி போட்டோம் முன்னாடி ஸோ என்னென்ன பண்ணனா ஃபர்ஸ்ட் பி ஆஃப் 1 பை 2 பி ஆஃப் 1 பி ஆஃப் மைனஸ் 2 இது மூணுமே ஈக்குவல் டு ஜீரோ அப்படின்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பேன் ஜீரோ ஆஃப் கியூபிக் பாலினாமியல் நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிச்சிருப்போம்னா சம் ஆஃப் ஜீரோ ஆல்பா பிளஸ் பீட்டா பிளஸ் காமா ஈக்குவல் டு மைனஸ் பி பை ஏ ஆல்பா பிளஸ் பீட்டா பிளஸ் காமானா இது ஆல்பா இது பீட்டா இது காமா மைனஸ் பி பை ஏனா இந்த ஈக்குவேஷன் கூட நீங்க இதை கம்பேர் பண்ணுங்க ஏவோட வேல்யூ 2 பியோட வேல்யூ 1 சியோட வேல்யூ மைனஸ் 2 டியோட வேல்யூ அடுத்து ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா ஆல்பா பீட்டா பிளஸ் பீட்டா காமா பிளஸ் ஆல்பா காமா ஈக்குவல் டு சி பை ஏ அதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா இருக்கு ஆல்பா பீட்டா காமா ஈக்குவல் டு மைனஸ் டி பை ஏ ஓகே இதை ஃபைனலாக நீங்கள் வெரிஃபை பண்ணுங்க இது மட்டும்தான் இந்த சம்மில் கண்டுபிடிச்சிருப்போம் நம்ம எவ்வளோ நேரம் இதை கிளியராக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் ஃபைனலாக இது எல்லாமே ஈக்குவல் டு ஜீரோன்னு கண்டுபிடிக்கணும் சம் ஆஃப் ஜீரோஸ் ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் கண்டுபிடிக்கணும் இந்த ஈக்குவேஷனை வச்சு நீங்க ஒன்னா கம்பேர் பண்ணி லைனா ஃபைனல் மூணுமே வெரிஃபைனு பார்ப்போம் ஓகே சோ இதுல இதே மாதிரி நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின் வந்துட்டு அது பார்க்கலாம் செகண்ட் ரோமர் லெட்டர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல செகண்ட் ரோமர் லெட்டர் P ஆஃப் x ஈக்குவல் டு x cube minus 4x square plus 5x minus 2 என்ன ஜீரோஸ் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க 2, 1, 1
Okay. Same as a condition. First is only P of X. Next time, first is zeros of polynomial. So first is P of X. Next time, P of first 2. So P of 2 is 2 cube minus 4 into 2 square plus 5 into 2 minus 2. Okay. So 2 cube 8 is minus 4 into 2 square 4. 4 into 4 16. Plus 5 into 2, 10, minus 2. Okay, so pen answer varo, 10 minus 2, 8, 8 plus 8, 16. So 16 minus 16, 0. Okay, so first P of 2 equal to 0. Next, enna kandupidikano? P of 1 kandupidikano. So P of 1 indicates to substitute pannunga. So 1 cube minus 4 into 1 square plus 5 into 1 minus 2. So 1 minus 4 plus 5 minus 2. Okay. So penna varo 1 minus 4 minus 3 minus 3 plus 5 vandhu mulukke plus 2 vandhu. So 2 minus 2 enna ayidu 0. So P of 1 equal to 0. Second kandu mulukke. Next again 3p P of 1 da kuduthirukanga. 2 kuduthirukanga. Next 1 3p 1 da kuduthirukanga. So therefore 2 comma 1 comma 1 are zeros of cubic polynomial. First condition verify pannom. Okay. So 2 comma 1 comma 1 kuduthirukanga mattum oru vaadi check pannikalam. 2 comma 1 comma 1 da kuduthirukanga kadaisila. Okay. அடுத்து ஜீரோஸ் ஆஃப் கியூபிக் பாலினாமியல். சோ ஃபர்ஸ்ட் இப்ப என்ன கண்டுபிடிச்சாச்சு நம்ம ஃபர்ஸ்ட் கண்டிஷன் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் சம் ஆஃப் ஜீரோஸ் ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் கண்டுபிடிக்கணும். ஓகே சோ ஃபர்ஸ்ட் சம் ஆஃப் ஜீரோஸ் கண்டுபிடிக்கணும். சோ ரிலேஷன் பிட்வீன் ஜீரோஸ் அண்ட் கோஎஃபிஷியன்ட். ரிலேஷன் பிட்வீன் ஜீரோஸ் அண்ட் coefficient. Okay, so first we will do sum of zeros kandupidikkanum. Sum of zeros kandupidikkiradhukku munnadi nam enna pannuvom a enna kandupidikkiram a oda value b oda value c oda value d oda value enna adutha alpha oda value enna ingiradhukalam. ஆல்பா ஓட வேல்யூ என்ன உங்களுக்கு 2, பீட்டா ஓட வேல்யூ 1, காமா ஓட சாரி ஆல்பா ஓட வேல்யூ 2, பீட்டா ஓட வேல்யூ 1, காமா ஓட வேல்யூ அங்கே 1. இப்போ ஏ ஓட வேல்யூ ஏற்கனவே சொன்ன ஈக்குவேஷன் கூட கம்பேர் பண்ணு ax cube plus bx square plus cx plus d equal to 0. அந்த ஈக்குவேஷன் கூட நம்ம இங்கே கம்பேர் பண்ணும். இப்போ ax cube அப்படினா ஏ ஓட வேல்யூ என்ன நமக்கு 1, b ஓட வேல்யூ minus 4, C ஓட வேல்யூ 5 and D ஓட வேல்யூ minus. ஓகே சோ இத வச்சு தான் நம்ம இத கண்டுபிடிக்க வரோம். சம் ஆஃப் ஜீரோஸ் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா என்னன்னா ஆல்பா பிளஸ் பீட்டா பிளஸ் காமா ஈக்குவல் டு minus B by A. ஓகே சோ ஆல்பா பிளஸ் பீட்டா பிளஸ் காமானா என்ன வரும் நமக்கு 2 பிளஸ் 1 பிளஸ் 1 ஈக்குவல் டு minus B by A. minus B by A னா minus ஆஃப் ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கு. இங்க b ஓட வேல்யூ என்னதாக்கே மைனஸ் 4 பை a ஓட வேல்யூ 1. சோ 2 பிளஸ் 3 1, 3 பிளஸ் 1 4. சோ மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் 4. சோ 4 ஈக்குவல் டு 4 வெரிஃபை. ஓகே சோ நெக்ஸ்ட் என்ன கண்டுபிடிக்கணும்? ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ். இது போலாமா? சோ ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோ ஈக்குவல் டு ஆல்பா பீட்டா பிளஸ் பீட்டா காமா பிளஸ் ஆல்பா காமா ஈக்குவல் டு சி பை ஆல்பா பீட்டா என்ன வரும் நமக்கு 2 இன்டு 1 பிளஸ் பீட்டா காமானா 1 இன்டு 1 பிளஸ் ஆல்பா காமானா 2 இன்டு 1 ஸோ ஈக்குவல் டு சி பை ஏ. சி பை ஏனா 5 பை 1 இது சப்ஸ்டிட் பண்ணுங்க. 2 இன்டு 1 2, 2 பிளஸ் 1 3, 3 பிளஸ் 2 1. சோ இந்த பக்கமும் 5 வருது நமக்கு, இங்கேயும் 5 வருது. சோ வெரிஃபை. சோ நெக்ஸ்ட்
product of 0 is the formula. And the formula is alpha beta gamma equal to minus d by a. If alpha beta gamma equal to 2 into 1 into 1 equal to minus d by n minus r minus 2 divided by a equal to. If we multiply panna 2, we will multiply panna 2. So equal to verify. Okay, therefore sum of zeros and product of zeros is verified. இதெல்லாம் புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். போர்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். கண்டுபிடிச்சிடணும் கண்டுபிடிச்சிருந்தோம். ரிலேஷன் பிட்வீன் ஜீரோஸ் அண்ட் ஃபைவ் ரிலேஷன் பிட்வீன் ஜீரோஸ் அண்ட் ஃபைவ் சம் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா இது, ப்ராடக்ட் ஆஃப் ஜீரோஸ் ஃபார்முலா இந்த ஃபார்முலா, நெக்ஸ்ட் இந்த ஃபார்முலா. அடுத்து ஆல்பா பீட்டா காமான்றது வந்து குவெஸ்சன்ல கொடுத்துருக்கிறது. ஏபிசிடின்றது வந்து நீங்க கொடுத்துக்கிற ஈக்குவேஷன் நீங்க சப்ஸ்டிட் பண்ணுவோம். அதுக்கு வந்து ஜெனரல் ஈக்குவேஷன் ஏஎக்ஸ் கியூ பிளஸ் பி எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் டி எக்ஸ் பிளஸ் டி ஓகே ஈக்குவல் டு என்ன வரும் ஜீரோ. ஓகே ஸோ இந்த வேல்யூ பண்ணுறது சப்ஸ்டிட் பண்ணுவோம். ஏ ஈக்குவல் டு என்ன வரும் ஒன், பி ஈக்குவல் டு மைனஸ் ஃபோர், சி ஈக்குவல் டு பிளஸ் ஃபைவ் அண்ட் டி ஈக்குவல் டு மைனஸ் டூ. Okay, thank you.